வணக்கம், வெல்கம் பேக் டு 𝚜𝚑𝚊𝚛𝚎 யூடியூப் சேனல். ஸோ கைஸ், நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி ஒரு ஹெலிகாப்டர் டாய் தான் செய்ய போகிறோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒரு மைக் பேனா ஒரு ஐஸ்டிக் வச்சு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதை ஸ்கிப் பண்ண பாருங்க. வீடியோவில் பார்த்தோம்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஒரு சப்ஸ்கிரைப் இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆளுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அனுப்பிவாங்க நம்ம வீடியோவில் போகலாம். இதில் பார்த்துக்கோங்க, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிக்கிறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அனுப்புவாங்க நம்ம வீடியோவில் போகலாம். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெலிகாப்டர் செய்கிறதுக்கு ப்ரொப்பலர் தேவை. ஸோ ப்ரொப்பலருக்காக இந்த மாதிரி ஒரு ஐஸ் ஸ்டிக் எடுத்துக்கோங்க. ஸோ அது ரெண்டு மூலையிலையும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. ஸோ சமமாக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் பென்சில் எடுத்து இந்த ஐஸ் ஸ்டிக்கோட சென்டர் நம்ம மார்க் பண்ணணும். ஸோ எந்த மாதிரினா, இந்த ஐஸ் ஸ்டிக்கோட முழு சென்டிமீட்டர் எவ்வளோன்னு பாருங்கள். ஸோ 10 வந்துச்சுன்னா 10க்கு ½ டிவைட் பண்ணிக்கோங்க. ஸோ 10 ½ டிவைட் பண்ணால் 5 வரும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 5 மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல்ஸாக போட்டுட்டு வெட்டி உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு மைப்பெனா, ஸோ வேஸ்ட் ரீஃபில் அந்த மாதிரி தான் எடுத்துக்கோங்க. ஸோ ரீஃபில் மைப்பெனா எடுத்துக்கோங்க. அதான் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இந்த மை குச்சி எடுத்துக்கோங்க. ஸோ மை குச்சி எடுத்துகிட்டு அந்த ப்ரொப்பலரோட அந்த ஓட்டை போட்டம் பார்த்திங்கன்னா ஸோ அதில் செட் பண்ணி பாருங்கள், ஃபிட் பண்ணி பாருங்கள். கரெக்டாக ஃபிட் ஆச்சுன்னா விட்டுருங்க. ஸோ ஃபிட் ஆகலாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு நைஃப் எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஷார்ப்பாகிற மாதிரி ஒரு நைஃப் எடுத்துக்கோங்க. ஸோ நைஃப் இல்லை சாண்ட் பேப்பர் வச்சு கூட பார்த்திங்கன்னா நீங்கள் இது பண்ணிடலாம். ஸோ இந்த ஒரு எண்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். ஸோ சீவி எடுத்துக்கோங்க. அப்படின்னா சாண்ட் பேப்பரை வச்சு அந்த இடத்துல தேய்ச்சிக்கோங்க. ஸோ சரிவாக்கிற மாதிரி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதை அப்படியே திருப்பிட்டு இதுக்கு ஆப்போசிட் சைடில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம திரும்பி சீவி எடுத்துக்கணும். ஸோ சீவிக்கலாம். அப்படின்னா உங்கள்கிட்ட சாண்ட் பேப்பர் இருந்துச்சுன்னா சாண்ட் பேப்பர் வச்சு கூட நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சீவி எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட் சைடை நம்ம சீவி எடுத்தாச்சு. ஸோ இன்னும் பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா ப்ரொப்பலர் மாதிரி வரல. ஸோ இந்த மாதிரி சீவி எடுத்துகிட்டு வெட்டி உங்கள்கிட்ட எதாவது பார்த்திங்கன்னா ஒரு மெழுகுவர்த்தி எடுத்துக்கோங்க. ஸோ மெழுகுவர்த்தி அப்படின்னா லைட்டர் எடுத்துக்கோங்க. ஸோ அதை பற்ற வச்சுட்டு வெட்டி பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு வெட்டி ஸோ இந்த ஐஸ் குச்சை இந்த நெருப்பு மேலே பார்த்திங்கன்னா லைட்டாக முறுக்கின மாதிரி காமிங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லைட்டாக முறுக்கின மாதிரி காமிங்க. அந்த ஹீட் மட்டும் படணும். ஸோ நெருப்பு படாத அந்த ஹீட் மட்டும் படுற மாதிரி பாருங்கள். ஸோ நெருப்பு பார்த்து எல்லாமே கருகிருச்சுன்னா ஸோ வீணாக போயிடும். ஸோ லைட்டாக மட்டும் பார்த்திங்கன்னா நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ஸோ லைட்டாக முறுக்கி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரொப்பலர் மாதிரி வளைச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பாருங்கள். ஸோ கரெக்டாக பார்த்திங்கன்னா ப்ரொப்பலர் மாதிரி வளைச்சிக்கோங்க. அண்ட் வளைச்சிட்டு வேட்டி பார்த்திங்கன்னா அந்த மை குச்சி எடுத்துக்கோங்க. ஸோ மை குச்சி எடுத்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு வேட்டி இந்த ஃபெவிக்விக் இல்லைனா க்ளூ அப்ளை பண்ணி இது நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிடுங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இப்போ க்ளூ அப்ளை பண்ணி தான் ஒட்டிருக்கோம். ஸோ மேல் பக்கமாக பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டியாச்சு. ஸோ ப்ரொப்பலர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்களும் ப்ரொப்பலர் செஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி இல்லைனா கடையில் கூட பார்த்திங்கன்னா ப்ரொப்பலர் விற்கிது, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யறதுனால செஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த பேனாவோட கீழே ஸோ பாட்டமில் இருக்கிற கேப் எடுத்துக்கோங்க. ஸோ பாட்டமில் இருக்கிற கேப் எடுத்து இந்த ப்ரொப்பலரை இதில் இந்த மாதிரி வச்சுருங்க. ஸோ வச்சுட்டு வேட்டி ஒரு நூல் தேவை நமக்கு. இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நூலை அப்படியே ரெண்டாக மடைச்சிக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாக எடுத்துக்கிட்டோம். அண்ட் இதை பார்த்திங்கன்னா ரெண்டு எண்ட்லேயும் இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு எண்ட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஸோ நாட் போட்டுட்டு வேட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இழுத்து பார்த்தா பார்த்திங்கன்னா பிக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க. அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டிக்கை பார்த்திங்கன்னா இந்த த்ரெட்டில் பார்த்திங்கன்னா நல்லா கட்டிக்கோங்க. ஸோ ஒரு எண்டில் பார்த்திங்கன்னா நல்லா நாட் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டிக்கோடு சேர்த்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கட்டிக்கோங்க. கட்டிட்டு வேட்டி பார்த்திங்கன்னா இந்த நம்ம செஞ்ச பார்த்திங்கன்னா ஸோ அந்த ப்ரொப்பலரில் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. ஸோ நான் சுற்றுற மாதிரி பார்த்திங்கன்னா மெதுவாக சுற்றி எடுத்துக்கோங்க ஃபுல்லாக. ஸோ இந்த வச்சு தான் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த ஹெலிகாப்டர் லான்ச் பண்ணுற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அப்படி லைட்டாக சுற்றினாலே அந்த த்ரெட் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ப்ரொப்பலர் அந்த மைக்குச்சில் சுற்றிக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி சுற்றினா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுற்றிக்கும். ஸோ நீங்கள் சுற்றி விட்டிங்கன்னா அந்த த்ரெட் எல்லாமே அந்த மைக்குச்சில் இந்த மாதிரி சுற்றிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த கீழே கேப்பை மட்டும் பார்த்திங்கன்னா ஸோ அந்த பெண்ணோட பாட்டம் கேப்பை இப்படி பிடிச்சிட்டு வேட்டி ஸோ அந்த இதை குச்சி இழுத்திங்கன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரொப்பலர் சுற்றும். ஸோ இதை விட்டோம்னா ஸோ சூப்பராகவே ஒர்க் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ சூப்பராகவே இருக்குது. ஸோ ஓகே கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பை பை. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.